தெரிஞ்சதானே போயிருக்க மக்களே, ஒண்ணு இல்ல. ஒரு நிமிஷம் பொறு, உங்க அண்ணிகாரியை கூப்பிடுறேன். ஏன் மர்மோளா? எப்ப பார்த்தாலும் மர்மோளன்னு என்னத்தான் வச்சிருக்கோ தெரியல. மர்மோளுக்கு பாடா படுத்தி பஞ்சராக்குது என்ன. வாரந்தே சேம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே நைட்டி போட்டுருக்கோம். எனக்கு பிடிச்சிருக்குன்னு இந்த நைட்டி எடுத்தேன். உடனே அதே மாதிரி கலரு அதே மாதிரி டிசைன் வேணும்னு கேட்டீல, அதான் உனக்கு எடுத்திருந்தேன். சரி நல்லதா இருக்கு. ஏன் கூப்பிட்டியா? மர்மோளா, இந்த பாலை என் மொவ காய்ச்சினா தெரிஞ்சு போச்சு பாத்துக்க. தெரிஞ்சு போச்சுன்னா என்னத்தை பண்ண முடியும்? என்ன மர்மோளா, இந்த பாலை வச்சு போய் பால் காவ வச்சு. இப்போ என் மவளுக்கு பால் காவோட ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன். அண்ணி எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை பால் காவ வச்சு இருக்கு சீனி வாங்க போயிருப்பாங்களோ கடைக்கு. என்ன மர்மோளா, ரசத்தை கொண்டு வந்திருக்க? தெரிஞ்சு போன பாலை வச்சு பால்கோவா செய்ய சொன்னீங்களா, அதே மாதிரி இந்த புளிச்சு போட ரசத்தை வச்சு முதல்ல நீங்க ரசகுல்லா செஞ்சுதாங்க. எனக்கு ரசகுல்லானா ரொம்ப பிடிக்கும்.